ஓம் சாய் ராம் ஜெய் சாய்ராம் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அன்பு குழந்தையே இந்த மே மாதம் முடிவதற்குள்ளாகவே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு போய் உன் வீட்லேயும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் நீ கவலைப்படாதன்னு சொல்கிறதுக்காக தான் உன்கிட்ட அவசரமாகவும் சாயப்பா பேச வந்திருக்கேன் உனக்கு நடந்த துரோகத்தாலும் ஏமாற்றத்தாலும் நீ மன வலிமை இழந்து போய் கவலையால மனம் வாடி என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியாம தகச்சு போய் நிற்கிறது எனக்கு தெரியும் கலங்க வேண்டாம் துஷ்டனை கண்டால் தூர விலகுங்கிற பழமொழிக்கு ஏத்த மாதிரி துரோக செயலையோ அல்லது துரோகம் செய்பவர்களையோ விட்டு விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லது துன்பத்தை சமாளிப்பதற்கான ஆற்றலை உன் சாயப்பா நான் கொடுக்குறேன் எல்லாத்தையும் மனசில் சுமந்துக்கிட்டு பாரத்தின் வழி தாங்காமல் நீ துவண்டு போன கதையெல்லாம் எனக்கு தெரியும் உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் இருக்கேன் நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய் என் செல்லமே எந்த விஷயமா இருந்தாலும் ஜெயிக்கிறவன் அதை பற்றி கவலைப்படவே மாட்டான் ஆனால் விடுவோமோ என பயப்படுபவன் அதை சமாளிப்பதற்காக ஆயிரம் காரணங்களை கண்டுபிடிப்பான் நீ வெற்றி பெறத்தானே போகிறாய் எதை பற்றியும் யோசிக்காமல் முயற்சி செஞ்சு முன்னேறி போய்கிட்டே இரு நீ தோற்பதற்கு பல பாதைகள் இருப்பதால் சுலபமாகவும் வெல்வதற்கு ஒரே பாதையே இருப்பதால் கடினமாகவும் உன் வாழ்க்கை இருக்கு மன நிம்மதியோடு உன் வேலைகளையெல்லாம் நீ வெற்றிகரமாய் முடிப்பதற்கு உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் சொல்லமே உண்மையாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையில் வயசுக்கும் வெற்றிக்கும் தொடர்பே இல்லை இத்தனை நாட்களாக நீ பெறாத வெற்றியை இனிமேல் பெறுவோமா என யோசிக்க வேண்டாம் இதுநாள் வரை உனக்கு கிடைக்காத அற்புத விஷயங்களும் மாபெரும் வெற்றியும் இனிமேதான் உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது வெற்றி தோல்வி எது வந்தாலும் இரண்டையும் பெருசாக எடுத்துக்காமல் இரண்டுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்காம ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ள பழகு உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு நீ ஜெயிப்பதற்கு உனக்கு தேவையான உதவிகளை ஓ சாயப்பா நான் செய்வேன்னு நம்பிக்கையோடு இரு தன்னம்பிக்கையோடு நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் உழைப்புகளிலும் நிச்சயம் வெற்றியை பெறுவாய் என் செல்லமே ஓ வாழ்க்கைக்கு இப்போது வெற்றி எவ்வளவு முக்கியங்கிறத அறிந்ததால்தான் நான் சொல்கிறேன் வாழ்க்கையில வெற்றி தோல்வி என்பதெல்லாம் சகஜம்தான் அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் தான் வாழ்க்கை வெற்றி கிடைச்சாலும் அது ஒரு புது அனுபவம் அது ஒரு சந்தோஷ அனுபவம் தோல்வி கிடைச்சாலும் அதுவும் ஒரு அனுபவம் என்ன கொஞ்சம் வருத்தத்தோடு கூடிய அனுபவம் ஆனால் எல்லாத்தையுமே நீ கற்றுக்கிட்டு கடந்து வந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் இல்லாட்டினா வீண் வாழ்க்கையாக போய்விடும் செல்லமே இதுநாள் வரை பட்ட கஷ்டங்களையெல்லாம் சரி செஞ்சு இனிமேல் எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காத அளவுக்கு உனக்கு நல்லது செய்வதற்கு ஓ சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் மற்றதை யோசிக்க வேண்டும் உன் வாழ்க்கை இனிமேல் தான் மிகவும் அற்புதமானதாக மாறப்போகுது இப்போது உனக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வளர்த்து முயற்சி செய் எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் விரைந்து முன்னேறி போவதற்கு என்ன செய்யணுமோ அதை பற்றி யோசி விரும்பியவர்களுக்கு தைரியம் துணையாக இருக்கும் தேவையில்லாமல் பயப்பட்டால் அது மனிதனுடைய ஆயுசை குறைச்சிடும் எதுக்கும் பயப்படவும் வேணாம் எதுக்கும் கவலைப்படவும் வேணாம் உன் வாழ்க்கைங்கிறதே உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் தானே அந்த சந்தர்ப்பத்தில் கூட நீ போராடி ஜெயிக்கணும்னு முயற்சி செய்கிற அது ஒருபோதும் தப்பாக முடியாது வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்காம தொடர்ந்து போராடிக்கொண்டே இரு உனக்கு கிடைக்கக்கூடிய முடிவை வெற்றியாகவே நான் அறிவிக்கிறேன் எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள் மட்டுமே வாழ்க்கையாக இருந்து விடாதல்லவா சந்தோஷங்கள் மட்டுமே வாழ்க்கையாக இருந்ததுன்னா அப்புறம் வருத்தங்கள் என்பதே யாருக்கும் இருக்காது வருத்தங்கள் இங்கே யாருக்கும் இல்லாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் எப்பயாவது ஒரு தடவை கிடைக்கிற அந்த சந்தோஷமும் வெற்றியும் வசந்தமும் அதன் அருமை புரியாததாக மாறிடும் எப்போவுமே வெயிலில் போயிட்டு வந்த பிறகு நிழலில் தானே நிழலின் அருமை என்னவென்பது புரியும் அதே போலதான் வாழ்க்கை எனும் பயணத்தில் சில வருத்தங்கள் வந்து போன பிறகு சந்தோஷங்கள் வந்தால்தானே அது மிகவும் அளவுக்கறிய இன்பத்தையும் அற்புதமான சந்தோஷத்தையும் இன்பத்திற்குரிய வழியையும் கொடுப்பதாக இருக்கும் உனக்கான நல்லதையெல்லாம் உன் சாயப்பா நான் செய்து தருவேன்